Hi viewers, I am Sendur Kumar. Welcome to Cooking by Pesan Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி மிளகு குழம்பு. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு 15-20 எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு 5, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகா 2, தனியா ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, தேங்காய் துருகுனது ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க, புளி அதே மாதிரி ஒரு லெமன் சைஸ்க்கு சின்னதாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிளகு, சீரகம், தனியா, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காவெல்லாம் நம்ம வணக்கி அரைச்சிக்கலாம். நான் மண் சட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்ற வேண்டாம். எண்ணெய் இல்லாமல் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தனியா, சீரகம் லாஸ்ட்டாக போடுங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கருகிரும். மிளகு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு ஓரளவு லோ ஃப்ளேமில் வச்சிங்க. எண்ணெயில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சு ஓரளவு ஹீட் ஆனோடனே கடைசியாக இந்த சீரகத்தை கொட்டி நல்லா ஓரளவு வறுத்து எடுத்துக்குங்க. கடைசியாக நம்ம தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காவும் ரொம்ப ஹீட் பண்ண தேவையில்லை. ஓரளவு அதில் இருக்கிற ஈரப்பதம் போயிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்குங்க. இதை நம்ம மிக்சியில் ஓட்டி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணணும். இதை ஆறுற சமயத்தில் புளி ஒரு கப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அது ஊறட்டும். ஏன்னா இந்த மிக்ஸி ஜாரில் அதையும் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ மசாலா கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். கடைசியாக நீங்கள் அந்த ஊற வச்ச புளியை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு காரம் அதிகம் விரும்புகிறவங்க இன்னொரு அரை ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் கூட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூனோட மீடியம் காரம் இருக்கட்டும்னு 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஓரளவு நல்லா அரைச்சிருங்க. தண்ணி ஊற்றிங்கன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகாது. உடனே ஃபஸ்ட்டு நல்லா ஓட்டி ஓரளவு பவுட்ரு மாதிரி ஆக்கிடுங்க. கடைசியாக தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இதை நான் உங்களுக்கு எப்படி அரைச்ச பிறகு தண்ணி ஆட் பண்ணணுன்னு காமிக்கிறேன். இந்த அளவு ஆன பிறகு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே ஆட் பண்ண அவசியம் இல்லை. இப்போ புளி ஊறிடுச்சு நல்லா. அதையும் இதில் போட்டுக்கிறோம். அந்த புளி தண்ணியை நம்ம பேஸ்ட் அரைக்கிறதுக்கு போதுமான அளவு போதும். தேவைப்பட்டால் அதுக்கு மேலே நீங்கள் ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ புளி ஊற்றி அரைச்சாச்சு. தண்ணி பத்தலை. மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நிறைய ஊற்றிடாதீங்க. பாருங்கள், பேஸ்ட் மாதிரி நல்லா ரெடி ஆகிடுச்சு. அரைச்சி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 2-3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் அதிகம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு லைட்டாக கடுகு, உளுந்தம்பருப்பு சும்மா தாளிக்கிறதுக்கு லைட்டாக போட்டிருக்கேன். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் இல்லவங்க நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் தான் உங்களுக்கு அது. வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. வாசனைக்கு கறிவேப்பிலை கொஞ்சம் நான் ஆட் பண்ணுறேன். பூண்டும் 4-5 பல்லு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வெங்காயம் எல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. ஓரளவு நல்லா வதங்க பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ரொம்ப நேரம் நீங்கள் இப்படியே கிளறினீங்கன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். இல்லை எண்ணெய் தாராளமாக விட்டு வதக்கிங்க. நான் எண்ணெய் கம்மியாக பண்ணியிருக்கிறேன். இப்போது தண்ணி ஆட் பண்ணுற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. நம்ம அரைச்ச மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையே இப்போ நான் சேர்த்து இதில் ஊற்ற போகிறேன். ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும்.
தேவைக்கேற்ப நீங்கள் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்தளவு திக்னஸ் வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமன்றது நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கங்க அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஓரளவு கொஞ்சம் கொதிக்கிற டைமில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகாத்தூளும் இதில் லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். வெறும் மிளகு மட்டும் இருந்தால் உங்களுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தனியாக அதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வெறும் மிளகாத்தூள் மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த பச்சை வாசலாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு, ரொம்ப திக்காச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் காய் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு 10 மினிட்ஸில் இந்த குழம்ப ஈஸியாக வச்சிடலாம். சூடாக சாப்பாட்டுக்கு இல்லை இட்லி தோசை கூட இது சூட்டபுளாக இருக்கும். எண்ணெய் மிதந்து மேலே வர ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடுங்க. அருமையான மிளகு குழம்பு இப்போ ரெடி நம்மளுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சதா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.